தன் கழுவுறா பெண்ணே. இல்லை இல்லை இல்லை, இதோ இவன் தான் இவன் தான் கழுவன் இவன் கழுவன் இவன் கழுவன் இத்தோடு வாழ்த்தை இத்தோடு முடித்தது வாழ்ந்தே. கண்ணீரும் கையில் தனிச்செலும்பும் ஆவிப்பிடி போன வடிவம் கொண்டு ஒரு
யஜமான் காட்சி தருகிறாயே, யாரம்மா நீ? ஆராய்ச்சி அறிவற்ற மன்னனே, குலாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற செய்யும் தேக்காவின் மகனை இட்டு பத்தினி துயர் துடைத்து நீதி காத்த மனு நீதி சோழும் வாழ்ந்த பூர்வகால நகரை என்று ஊர். அந்நகரில் வாழ்ந்த பெருமணியன் மாசாத்மானின் மருமகள் நான். என் பெயர் கண்ணகி. ஓ, உன் முறையீடு என்னவோ? முத்து விளைகின்ற மூன்று விரல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்மரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி நிழலை தமிழை காப்பாற்றும் உருவேகன் பரம்பரின் பெருமைகளை மூடையாக்க முடிப்புரிந்த மன்னவனை என்னை உங்களை வீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்பதை முழுவதும் தெரிந்து கொள். யார் நீ? கண்ணகி. கையில் தனிச்செல்வம் வைத்திருக்கும் கண்ணகி. மெயில் கொடி விழுந்த கருக்குழலும் கொண்டு நீதி வழுவாய் நெடுஞ்செழியன் பாண்டியனை துணிந்தே இகழ்ந்து வைக்கும் கண்ணகி. பாண்டியா, என்னை பற்றி உனக்கு அவ்வளவுதான் தெரியும். இன்னும் சொல்கிறேன் கேள். கெட்டு பரவி முரசு கொட்டும் உன் புகழ் வாங்க உன் நாணயே குடும்பம் அடைந்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்டானே கோவலன். அவனோட துன்பாக்கிய மனைவி கண்ணகி. கோவலன் மனைவி சிலம்பு திருடிய கல்வனின் மனிதனி? நிறுத்தம் அண்ணா. யாகாவா ராயினும் நான் ஆக்கம் அண்ணா, நான் ஆக்க. யார் கல்வன்? என் கணவனா கல்வன்? இல்லை, என் கணவன் உயிரை ஆராய்ந்து கொண்ட நீயே கல்வன். காற்றில் அகப்பில் மூடிக்கொள்ளாத கண்ணகி. கையும் களவா குடிப்பட்டு நீ கொள்வது என்ன? கொடுங்கோளாகுமா? நியாயமே அல்லவா? நெடுஞ்செழியா, உன் நாட்டில் இது நாய், இது நீ. குழு மண்டபத்தில் அனைவரும் குழுவும் என் பேராக சூழ்ந்திருக்க விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கை அறிவாரின்றி அவசரமாக முடிவெடுத்தது. இதற்கு பேரா நாய், இதற்கு பேரா நீதி, இதற்கு பேரா நேர்மை, உமக்கு பேரா அரசாக்கும் மன்னவன்? என்ன கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவி சிலம்பு என்று தெரியும் உமக்கு? இல்லை, அது கோப்பெருந்தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியா என்னுடைய சிலம்பு. நம்ப முடியாது என்னால்? நம்ப முடியாதுதான். அரசி, இங்கு குற்றவாளி நீ. உன் மீது வழக்கு வைக்க வந்தவன் நான். அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் அறிவிக்குந்த சான்றுவர்கள். அவர்கள் உரைக்கட்டும் நல்லது. பார்வர்கள் அறிவிந்த சான்றுவர்கள் கோபெரும் தேவையின் சிலமை கோவலன் திரினார் என்று குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராய்வல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு. வழக்கிற்கு என்னம்மா ஆதாரம்? இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலமை தான் என் கணவன் விற்க கொண்டு வந்தார். பாவிகள் அவரை கொண்டு குவித்து விட்டன. அப்படியானால் அரசு அளித்திருக்கும் சிலம்பு? அவற்றில் ஒன்றே என்னுடைய. என் கைத்தலை பற்றி அந்த நாளில் என் கணவன் என கிடைத்த சிலம்பு அது. அதற்கு அடையாளம்? அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேள். உன்னை குற்றமற்றவன் ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாய். இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேராக என் அத்தாளை கேட்டிருந்தால் நீதி வருவாய் இடஞ்செழியன் என்று பெயர் உனக்கு நிறைந்திருக்குமே. என் அத்தாளின் உயிரும் தங்கி இருக்குமே. பெண்ணே, அரசியல் அடிக்கும் சிலம்புகளில் ஒன்று உன்னுடையது என்று உன்னால் மெய்ப்பித்து காட்ட முடியுமா? மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலையை ஒட்டி தருவீர்களா? முடியாது, உங்களால் முடியவே முடியாது. பாவிகளே, மாணிக்க பலகளை கொண்ட என் சிலம்பை கொண்டு உங்கள் படைக்கப்பட்ட மனைகள் சிதறவிட்டேன். மதுரை பாண்டியா, உன் மனைவி சிலம்பில் உள்ள பலகள் மாணிக்கங்களா முத்துக்களா? முத்துக்கள். அதுவும் ஒருக்கே முத்துக்கள். என் சிலம்பில் உள்ள பலகள் விலை மதிக்க முடியாத மாணிக்கங்கள். அப்படியா? இங்கே பார்க்கலாம். தேரி கொடை. எப்படி பார்த்தாய் முத்துக்களே? மற்றொரு சிலம்பு. இதோ கோலண்டுடைய சிலம்பு. மாணிக்கங்கள். மாணிக்கங்கள் அல்ல, ரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. அதனு பார். இப்பொழுது என்ன சொல்கிறாய் பாண்டியா? அமைச்சர்களே, அது கூறும் சாதனங்களே, இதற்கென்ன பதில்? ஏன் உங்கள் தலையில் தொங்கிவிட்டன? உங்கள் வாழ்வு நடத்தி விட்டனவா? மீன் கவிழ்ந்து விட்டதா? மாசுபடரும் மாநிலமைகளும் நீதி வழங்கிய உனக்கு சரி
வானமெல்லாம் அழ வைத்து காவலினே அழு. என் காதலே, என் கண்ணாளே, கண்ணிறைந்த மனவாளனே, துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவியே அழு. கண்ணகி, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. உன் கணவன் கல்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் உன் கனவை உயிர்ப்பித்த நானே கல்வன். தானே கல்வன், என்னால் தலைக்கு நடந்ததே. தாயகமே, தமிழே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. கற்பு கருத்தியான கண்ணகியின் புகழ் வாழ்க. தமிழ் இலக்கியம் சிலப்பதிகாரத்தின் புகழ் வாழ்க.